to Raindrops. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் பேரு kolukattai. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ரெசிபிக்குள்ள போறதுக்கு முன்னாடி தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். அதெல்லாம் என்னென்னன்னு பார்த்தறலாம். பச்சரிசி மாவு 2 கப், சர்க்கரை 3/4 கப், துருவன தேங்காய் 1 கப், 1 சிட்டிகை உப்பு, 2 ஏலக்காய். இதெல்லாம் தான் நமக்கு இன்னைக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ். வாங்க ரெசிபிக்குள்ள போயிடலாம். இப்போ ஒரு டிங்சிக் எடுத்துக்கோங்க. அதுல நம்ம வச்சிருக்க 2 ஏலக்காயை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிருங்களா. ஏலக்காய் பவுடர் ரெடி ஆனதுக்கு அப்புறமா தண்ணியை நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மாவுல ஏலக்காய் பவுடரையும் உப்பையும் சேர்த்துக்கோங்க. கூடவே நல்லா கொதிக்கிற நல்லா சூடான தண்ணியையும் சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாவு ரெடி ஆயிருச்சு. இதுதான் இதோடைய கன்சிஸ்டன்சி. பாருங்க, இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்ப ஈரமான துணி போட்டு இதை மூடி வச்சிடலாம். அப்போ மாவு காயாம இருக்கும். அதுக்காக அடுத்தது நம்ம இப்ப பூரணம் பண்ண போறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம வச்சிருக்கிற சர்க்கரை, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்ல ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, நம்மளுடைய பூரணத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது லைட்டா அந்த எல்லோயிஷ் கலர் வரும். ஏன்னா இது பூஜைக்கு வச்ச தேங்காய்ங்கிறனால அந்த மாதிரி இருக்கு. நீங்க பூஜைக்கு வைக்காம தேங்காய் எடுத்தீங்கன்னா அது ஒயிட் கலர்லயே தான் இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க. அடுத்தது நம்ம கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு இந்த மாதிரி உள்ள கொழுக்கட்டை அச்சு எடுத்துக்கோங்க. உங்க கையில லைட்டா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. அதுக்கு அந்த அச்சுல லைட்டா அந்த கொஞ்சம் மாவு வச்சு அதை நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா அந்த பார்டரோட லைட்டா பார்டர் வரைக்கும் அதை நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமா க்ளோஸ் பண்ணிட்டு அந்த சைட்ஸ் எல்லாம் ஃபில் பண்றதுக்காக இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து அந்த சைட்ஸ்ல எல்லாம் அழுத்தி விட்டுக்கோங்க. அழுத்தியாச்சு. இப்ப நம்ம செஞ்சு வச்சிருந்தோம்ல பூரணம், அதுல இருந்து கொஞ்சம் எடுத்து இதுக்குள்ள ஃபில் பண்ணிருங்க. உங்களுக்கு எவ்வளவு பூரணம் வேணுமோ அவ்வளவு ஃபில் பண்ணிக்கோங்க. இப்ப மேலையும் மாவு வச்சு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டா அந்த பார்டரோட முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இப்ப நம்ம இதை ஓபன் பண்ணிடலாம். இந்த அச்சுல எண்ணெய் எதுவுமே தேக்க தேவையில்லை. பிளாஸ்டிக்ங்கிறனால அப்படியே அழகா வரும். பாருங்க, கொழுக்கட்டையோட ஷேப் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருங்க. இப்ப இட்லி பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிச்சு ஆவி வந்ததுக்கு அப்புறமா இந்த கொழுக்கட்டையெல்லாம் உள்ள வச்சுட்டு மூடி வச்சு இதை 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. சரியா 10 நிமிஷம் வேகணும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இப்ப இதை எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான யம்மியான கொழுக்கட்டையெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இந்த ரெசிபியை உங்க வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரெயின்ட்ராப்ஸ் ஹாத்னி கிரியேஷன்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. ஃபடாஃபட். ஆல்வேஸ் பி ஹாப்பி அண்ட் பி சேஃப்.